Hello friends, welcome to Aquashots channel. In the channel Aquarium tips channel. So in the video நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படினா parrot fish வந்து winter seasonல எப்படி கேர் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் டீடைலா பார்க்க போறோம். First of all, parrot fish அப்படிங்கிறது ஒரு man made hybrid fish. So ஒரு ரொம்ப நாள் ரிசர்ச்ல இருந்துட்டு அதுக்கு அப்புறம் தான் வந்து கஸ்டமரோட பர்பஸ்க்காக இத வந்து வளர்த்துக்கலாம் அப்படினு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு அப்புறம் இப்போ வந்து ப்ரீடிங் ரிக்வயர்மென்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த ஃபிஷ்ஷோட சேல்ஸ் வாங்கி வளர்க்கறவங்க வந்து இந்த ஃபிஷ் மேல இருக்க கிரேஸ்னால நிறைய பேர் வாங்கி வளர்க்கறாங்க. சோ இது இந்த ஃபிஷ் வந்துட்டு ரொம்ப பேருக்கு பிடிச்சிருக்கிறதுனால இப்போ வந்து மீட்டிங் ப்ரீடிங் ரிக்வயர்மென்ட்டை மீட் பண்ண முடியாம நிறைய ஓவர் ப்ரீடிங் பண்றாங்க. அதே மாதிரி இந்த ஃபிஷ்ல ஒரு சில கிரேட்ஸ் இருக்கு. அதாவது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் கலர் வந்து yellow and pale pink தான். நிறைய பேர் வந்து வேற கலர்ஸ் ரொம்ப ஃப்ளாரசன்ட் கலர்ஸ் இதெல்லாம் வந்து ஆர்ட்டிஃபிஷியல் டையிங் பண்ண கலர் இருக்கிற parrot fishes-லாம் வாங்கி வளர்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம tattooed parrot fishes வாங்கி வளர்க்கறாங்க. இந்த மாதிரி fishes என்கரேஜ் பண்ணாதீங்க. நல்ல ட்ரஸ்டட் அக்வாரியம்ல இந்த ஃபிஷஸ் வாங்குறத ஒரு பிராக்டிஸா வச்சிட்டீங்க அப்படினா உங்களுக்கு கரெக்ட்டா இருக்கும். இந்த ஃபிஷ்ன்ட் இல்ல எல்லா ஃபிஷஸ்மே நீங்க ஹோல்சேல் அக்வாரியம் போய் பாக்கும்போது இந்த மாதிரி டையிங் பண்ண fishes tattooed parrot fishesலாம் எப்படி ஒரு சில கடைகள்ல இருக்கும். இந்த fishes வந்து வாங்காதீங்க. இந்த fish வாங்குறதா இருந்தா A grade parrot fish நல்ல குவாலிட்டியான parrot fish ரேட் கம்மியா இருக்கிற parrot fish ன்னு சொல்லிட்டு வாங்கிராதீங்க. அதுக்கு அப்புறம் அது ஃபேட் ஆயிருச்சு அப்படினா நீங்க எதிர்பார்த்த கலர் இருக்காது. So இந்த மாதிரி fishes எல்லாம் வந்து கொஞ்சம் வாட்டர் சென்சிட்டிவான fishes ஆன்னு கேட்டிங்கனா அப்படி கிடையாது. பட் இது வந்து நல்ல சிக்லிட் ஃபேமிலில இருந்து பிரீட் ஆனதனால கொஞ்சம் ஹார்டியான fishes தான். பட் இந்த ஃபிஷ்க்கு ஒரு ஷைனிங் நேச்சர் இருக்கு. ஹைடிங் ஸ்பாட்ஸ்லாம் இருந்தா நல்லா இருக்கும் இந்த ஃபிஷ்ஷை பார்க்கிறதுக்கு. ப்ரீடிங் அப்படிங்கிறது இந்த ஃபிஷ் வந்து கிளாஸ் டேங்க்லயே பண்ண முடியும். பட் ஓரளவுக்கு அடல்ட் ஸ்டேஜ் ரீச் பண்ற வரைக்கும் நல்லா கேர்ஃபுல்லா பாத்துக்கணும் இந்த ஃபிஷ்ஷை. சீசனல் சேஞ்சில இந்த ஃபிஷ்ஷை நிறைய பேர் லூஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கு மெயின் ரீசன் வின்டர் சீசன்ல டிசீசஸ் அப்படிங்கிறது parrot fishesக்கு எப்படி வரும் அப்படின்றத பத்தி நான் சொல்றேன். அதாவது வந்துருச்சு அப்படினா ஒரு ஃபிஷ்க்கு வந்துருச்சு அப்படினா அது எப்படி ட்ரீட் பண்றதுங்கறத பத்தி இந்த வீடியோல சொல்றேன். அதே மாதிரி நீங்க ஒரு டேங்க் full of parrot fishes வச்சிருக்கீங்க எந்த ப்ராப்ளமும் இல்ல அப்படினா இந்த வீடியோல சேஃப்டி மெஷர்ஸ் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கறத அதையும் நீங்க என்ஷூர் பண்ணிக்கங்க. கண்டிப்பா உங்க ஃபிஷ் வந்து ஹெல்தியா இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி தொட்டில ஒரு சில parrot fishes இருக்கு. ஒரு parrot fishக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு அது வந்து மத்த parrot fishக்கு ஸ்ப்ரெட் ஆக கூடாது அப்படினு நினைச்சீங்கன்னா First of all, அந்த parrot fish தனியா எடுத்து ஒரு இன்னொரு கண்டெய்னர் அது வந்து கிளாஸ் டேங்கா இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்ல. கிளாஸ் டேங்கா இருந்தா மோர் than better. சோ எப்பவுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான fishes வச்சிருக்கும்போது ஒரு அடிக்கு இருக்கேலே கொஞ்சம் சின்ன சைஸ் கஸ்டமைஸ்டு டேங்க் விக்கும் இல்லையா அக்வாரியம்ல வந்து அது வந்து ரொம்ப நார்மல் லோ கிரேடட் கிளாसेसல பண்ணிருப்பாங்க. ரேட் கம்மியா இருக்கும். அந்த மாதிரி டேங்க் வந்து வச்சிருக்க பாருங்க. சோ ஏனா ஆல்ரெடி வந்து fish எக்ஸ்பென்சிவா வாங்கி விட்டுருக்கீங்க. இந்த ஃபிஷ்க்கு ஏதாவது செஞ்சிச்சு அப்படினா ட்ரீட் பண்ணனும் தனியானா நீங்க ஒரு டேங்க் இந்த மாதிரி சின்னதா வச்சிட்டீங்கன்னா அதுல போட்டு அதுக்கு அப்புறம் அதுல கொஞ்சம் அக்வாரியம் சால்ட் போட்டு அந்த டேங்க்ல ஊத்துற வாட்டர் அப்படிங்கிறது டெம்பரேச்சர் வந்து ஐடியலா இருக்கணும். parrot fishக்கு வந்து ஜெனரலா பாத்தீங்கன்னா 27 ல இருந்து 29 வரைக்கும் சிக்லிட்ஸோட எல்லா பிரீட்ஸ்மே மோஸ்ட்லி வந்து 26 க்கு கீழ போக கூடாது. போச்சு அப்படினா நல்லா இருக்காது. இந்த fish வந்து ஹெல்தியா இருக்காது. சோ கண்டிப்பா அதோட இம்யூன் சிஸ்டம் வந்து பாதிக்கப்படும். ஈஸியா டிசீசஸ் தொத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதாவது வாட்டர்ல இருந்தே அதுக்கு ஸ்ப்ரெட் ஆயிடும். சோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு தான் மேக்ஸिमम பாத்தீங்கன்னா இந்த fishes வந்து ரொம்ப பிளான்டட் டேங்க்ல ட்ரை பண்ணாதீங்க. நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லிருப்பேன். அப்படி ட்ரை பண்றதா இருந்தாலும் நீங்க கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு சொல்லிருப்பேன். ஏன்னா பிளான்ட்ஸ்க்கு உண்டான டெம்பரேச்சர் கம்மியா இருக்கும்போது ஃபிஷஸ்க்கு வந்து ஒத்துக்காம போகும். அதனால தான் பிளான்டட் டேங்க்குக்கு டெடிகேட்டடா ஃபிஷஸ் வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து அதை புரிஞ்சிக்காம வந்து நம்ம வளர்க்குற ஃபிஷ் டேங்க்லயே பிளான்ட்ஸ் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா பிளான்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஃபிஷ் வந்து அவங்களோட ஃபிஷ்க்கு வந்து இல்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ parrot fish பொறுத்த வரைக்கும் நீங்க தனியா ஒரு டேங்க்ல இன்ஃபெக்ட் ஆன parrot fish எடுத்தீங்கன்னா அதுக்கு ட்ரீட் பண்றதுக்கு அக்வாரியம் சால்ட் இருக்கணும் உங்ககிட்ட. அதே மாதிரி ஹீலிங் மெடிசின்ஸ் கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஹீலிங் மெடிசின்ஸ் வந்து பாராசிட்டால் ஒரு சில கம்பெனிஸ் வந்து இதுக்குன்னே ஃப்ளவரான் மெடிசின்ஸ் இருக்கு. சிக்லிட்ஸ்க்கு தனியாகவும் மெடிசின் சேல் பண்றாங்க. நீங்க எந்த மெடிசின் கொடுத்தீங்கனாலும் பிரச்சனை இல்லை. அக்வாரியம்ல அவங்க கொடுக்குற சஜஷன் எத்தனை லிட்டர் வாட்டருக்கு எவ்வளவு டோசேஜ் அப்படிங்கிறது உங்க பாட்டிலே போட்டுருக்கும். உங்களுக்கு அது ரீடபிளா இல்லைன்னா நீங்க அக்வாரியம்ல கேட்டு போடுங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு மெடிசின் டு மெடிசின் நீங்க என்ன அளவு தண்ணி ஊத்துறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இது வேரி ஆகும். ஸோ இதுக்கு வந்து கரெக்டான லிமிட் என்னங்கிறது நான் வீடியோவில் சொல்ல முடியாது. நீங்கள் என்ன லிட்டர் வாட்டர் வச்சுருக்கீங்க
எவ்வளோ லிட்டர் வாட்டரில் அந்த தண்ணியை போட்டிருக்கீங்க, ஃபிஷ்ஷஸை போட்டிருக்கீங்க, தண்ணி ஊற்றிருக்கீங்கிறத பொறுத்து அந்த இதில் மருந்துக்கு என்ன டோசேஜோ அதை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா இதை ட்ரீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு க்யூர் ஆகும். ஸோ ஜென்ரலாக இன்ஃபெக்ட் ஆகலை, லைட்டாக ஸ்லோவாக இருக்குது, ஃபீடு எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் டேங்குக்குள்ளே ஹீட்டரை வந்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக வந்து பேரட் ஃபிஷஸ் இருந்தால் ஹீட்ரு வந்து வச்சுக்கோங்க. ஃப்ளவர் ஆன் ஃபிஷஸ் இருந்தால் ஹீட்ரு வச்சுக்கோங்க. எக்ஸ்பென்சிவான ஃபிஷஸ் வாங்கும்போது டேங்கோடு சேர்த்து வாட்டர் செக் பண்ணுற தெர்மாமீட்டரு, ஹீட்ரு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து ஐடியலாக மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு கீழே போகும்போது ஹீட்ரு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்கும். ஸோ உங்களுக்கு டெம்பரேச்சர் ட்ராப் அப்படிங்கிறது இல்லைனாலே ப்ராப்பராக அந்த வின்டர் சீசனில் எந்த பிரச்சனைகளும் வராது. வாட்ரு வந்து ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற டெம்பரேச்சரில் வார்மாக இருக்கணும். நீங்கள் எக்ஸ்டர்னலாக தண்ணியை சூடு பண்ணி ஊற்றுற ப்ராக்டிஸ் வச்சுக்காதீங்க. ஒருவேளை ஹீட்ரு வாங்குறது எக்ஸ்பென்சிவாக இருக்குது, உங்களுக்கு அஃபோர்ட் பண்ண முடியலைன்னா நீங்கள் டெம்பரேச்சர் செக் பண்ணுற தெர்மாமீட்டரை வச்சு நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஹீட் பண்ணிங்கன்னா கூட அந்த வாட்டர் வந்து ஃபிஷ் டேங்கில் ஆல்ரெடி இருக்கிற பெனிஃபிஷியல் பாக்டீரியா கலந்த வாட்டராக தான் இருக்கணும். அந்த வாட்டரோட டெம்பரேச்சரும் வந்து நான் சொன்ன டெம்பரேச்சர் ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற டெம்பரேச்சரில் இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் ஆட் பண்ண முடியும். பட் இது வந்து கொஞ்சம் கஷ்டம். இதுக்கு நீங்கள் ஹீட்டர் வந்து அக்வாரியம் ஹீட்டரே அஃபோர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஹீட்ரு வந்து நான் எப்போவுமே எல்லா வீடியோவில் ஹீட்ரு பற்றி சொன்னாலும் ஒரு விஷயத்தை நான் மறக்காமல் சொல்லிட்டு வரேன். என்னென்னா ஹீட்டர் ஆஃப் பண்ணும்போது ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வந்து ஹீட்டரை டச் பண்ணாதீங்க, வாட்டர்லேயும் கை வைக்காதீங்க. ஹீட்டர் ஆனில் இருக்கும்போது தண்ணிக்குள்ளே ஃபிஷ்ஷஸை வந்து தொட்டு பார்க்குறது இந்த மாதிரி வேலைங்கள்லாம் பண்ணாதீங்க. என்னதான் இருந்தாலும் அது எலக்ட்ரிசிட்டி இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து வாட்டரில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஹீட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வாட்டரில் இதாகுதுன்னா உங்களுக்கு எதுவும் ஹசார்டஸ் வந்து ஆகிடக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த ஹீட்டர் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி அக்வாரியம் ஹீட்டர் வந்து 100% சேஃப் தான். இந்த ஹீட்டரை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி இந்த பெபிள்ஸுக்கு இடையில கொண்டு போய் சொருகிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ஹீட்டர் அப்படிங்கிறது கிளாஸில் அட்டாச் ஆகிருக்கிற மாதிரி தான் வந்து அவங்க கிளாம்பே கொடுத்துருப்பாங்க. அது ஒரு கார்னரில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் இல்னஸ் வர்றதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, வின்டர் சீசனில் போயிட்டு ஒரு ஃபிஷ் லூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபிஷ் வாங்காதீங்க. என்ன தான் ஆசை இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷஸ் வாங்கி விடணும்னு நினச்சாலும் டாப்அப் பண்ணணும்னு நினச்சா கூட அக்வாரியம்லேயே வந்து ரொம்ப ரேர் வெரைட்டிஸ்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற வெரைட்டிஸ் வந்தால் கூட அந்த வெரைட்டியை வாங்கிட்டு வந்து விடாதீங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த போலார் பேரட் ஃபிஷ்ஷஸ்லாம் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா தெரியாது. இப்போ நார்மலாக வந்து பெரிய பேரட் ஃபிஷஸ், பிளட் பேரட் சிக்லிடோட போலார் பேரட்டை தாராளமாக விடலாம். பேரட் ஃபிஷஸ் கூட மற்ற சிக்லிட் வெரைட்டிஸ் கூட நீங்கள் மெப்னாஸ் ஆப்ரிக்கன் சிக்லிட்ஸ் கூட ஆட் பண்ணலாம். கொஞ்சம் நிப்பிங்லாம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. நான் ஆல்ரெடி அதெல்லாம் சேர்த்து வளர்த்துருக்கேன் ஒரே டேங்க்கில். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் புதுசாக ஒரு ஃபிஷ் வாங்கிட்டு வரும்போது அதுக்கு ஒயிட் ஸ்பாட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது வந்து உங்கள் ஃபிஷ்ஷுக்கு ஸ்ப்ரெட் ஆக சான்சஸ் இருக்குது. நீங்கள் அக்வாரியமில் அவங்க மேலே மிஸ்டேக் கிடையாது, அவங்க அது தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது, சேல் பண்ணுறது கிடையாது உங்கள்கிட்ட. அவங்களுக்கு லாட்டாக நிறைய வரும்போது 1-2 ஃபிஷஸில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத அவங்கள எக்ஸாக்டாக அவங்களால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, அது பாசிபிள் கிடையாது. ஸோ நீங்கள் தான் அங்கே பார்க்கும்போது அந்த அக்வாரியமில் வாட்டரில் வந்து அங்கே ஃபிஷ் டேங்கில் லைட்டிங் ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா அந்த அக்வாரியமில் மட்டும் வாங்குங்க. உங்கள் ஃபிஷ் டேங்க்லேயும் ப்ராப்பராக லைட்டிங் கொடுங்க. அந்த பிரைட்னஸ்க்கு தான் வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகிருக்கிறத ப்ராப்பராக கண்டுபிடிக்க முடியும். ஒயிட் ஸ்பாட் சரியாக கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் உங்கள் ரூம் லைட்டிங்கு, அக்வாரியம் லைட்டிங்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு டார்ச் அடித்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிளியராக விசிபிளாக தெரியும் ஒயிட் ஸ்பாட்ஸு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.